நற்பவி. திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் சாலையில் உள்ளது சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் கோயில். திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் விசேஷ நாட்களில் மட்டுமே இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்ய முடியும். மற்ற நாட்களில் அம்பாள் மலையோரத்தில் இருக்கக்கூடிய இடத்தில் தான் இருப்பார்கள். சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிகம், தாந்திரிகம் இந்த மாதிரியான மோசமான விளைவுகளை தரக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய நபர்களிடமிருந்து நம்மை பாதுகாப்பாள். யாராவது இதன் பிடியில் மாட்டிக்கொண்டிருந்தால் இந்த இடத்திற்கு சென்று அன்னையை வணங்குங்கள். அன்னையின் திருசூலத்தில் கண்ணீர் மல்க வேண்டிக் கொண்டு 3 எலுமிச்சம்பழத்தை குத்துங்கள். தீராத பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாள் சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன். இந்த ஆலயம் திருச்சி நெடுஞ்சாலையில் சென்னை செல்லும் வழியில் திருச்சியிலிருந்து பெரம்பலூர் செல்வதற்கு முன்பாகவே அமைந்துள்ளது. நற்பவி.